காலையில் வண்டி எடுக்கும்போது எனக்கு கீச்சு கீச்சு நாய்ஸ் எச்சா கேட்குதுன்னு. இது மேபி என்ன கம்ப்ளைண்ட்னா பெல்ட் வந்து வண்டியில் மாட்டி இருக்கும்போது சூடாக இருக்கும்போது ஹீட்டில் வந்து டெம்பர் ஆகிக்கும். வண்டி ஆறுனதுக்கு அப்புறம் அது தளர்ந்துடும். அப்போ லூஸாக இருக்கும்போது அந்த சவுண்ட் வரும். சில வண்டியில் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, சில வண்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. அப்படிங்கிறப்ப இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத வண்டிக்கு நீங்கள் சூடாக இருந்தாலும் வரும், கூலிங்காக இருந்தாலும் வரும். அப்படின்னா பெல்ட்டை மாற்றி தாகணும். அது மீறி வருதுன்னா ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா பெல்ட்டை கழட்டி விட்டு செக் பண்ண வேண்டியது ஆல்டர்னேட்டு, வாட்டர் பம்பு, இன்ஜின் புள்ளி, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. செக் பண்ணி உங்களுக்கு என்னன்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம பேச்சை ஃபாலோ பண்ணுங்க.